இன்னைக்கு நம்ம மாமிஸ் கிச்சன்ல மிளகு குழம்பு பண்ண போறேன். ஓகே. 2-3 நாளா பாயசம் அது இது எல்லாம் பண்ணியாச்சு. சரி நீ மிளகு குழம்பு ஞாயிற்றுக்கிழமை நீ கொஞ்சம் மிளகு குழம்பு பண்ணி சாப்பிடலாம். நேற்று ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் சாப்பிட்டோம். சரி இன்னைக்கு ஒன்னும் லாக் அவுட் இல்லையா, ஒன்னும் காய்கறி எல்லாம் காலி. மிளகு குழம்பும் அப்பளத்தையும் பறிச்சிடலான்னு மிளகு குழம்பு அது எப்படி பண்ணலாங்கிறத இந்த மழை காலத்துல மிளகு குழம்பு பண்ணி வச்சுட்டோம்னாக்க ரொம்ப நல்லது. 2-3 நாள் கூட ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம். சளி இருமெல்லாம் போகும் உங்களுக்கு. கார குழம்பு வந்து மிளகு குழம்புன்றீங்களா? கார குழம்பு அது டிஃபரெண்டே. அது பொடி மாதிரி பண்றது, அது வெறும் காரப்பொடி தான். சரி சரி. பொடி அரைச்சி இப்ப பண்ண போறேன். அரைச்சி பண்ணுவீங்க. என்னென்ன வறுக்கணுங்க அதை காட்டுறீங்க. அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. புளி கட்டியா கரைக்கிறோம், அதுலயும் புளி கட்டியா. புதுசா இருக்கு, நான் இப்பதான் கேள்விப்படுறேன். நிறைய பேர் பண்ணுவாங்க இத மிளகு குழம்புன்னு, சில பேர் கருவேப்பிலை குழம்புன்னு பண்ணுவாங்க. அதனால நம்ம இது பக்கம் எப்படி பண்ணணுங்கிறத குழந்தை பிறந்தாக்க பிள்ளை பத்தவங்களுக்கு எல்லாம் குழந்தை அவங்களுக்கு நல்லது உங்களுக்கு எல்லாம். சரி சரி சரி. என்ன பொடி பண்ணி ட்ரையா கூட வச்சுட்டு லேகி பொடி மாதிரி அப்புறம் கூட அதை கலந்து பண்ணுவாங்க. ஓகே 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 ஓகே. நீங்க எப்படி பண்றதுங்கிறத காட்டுறேன். என்னென்ன இன்கிரீடியன்ஸ் வேணும்னா புளி, இது சின்ன கொஞ்சம் ஜலம் விட்டு கெட்டியா கடிச்சுக்க போறேன். கொஞ்சம் அளவு கூட இப்படிதான் புளி. சரி சரி சரி. மஞ்சப்பொடி, தனியா ஒரு 7-8 ஸ்பூன் மிளகு. மிளகுதான் நிறைய தெரியும். ஓகே ஓகே. ஜீரகம் 2 மிளகாய் தாளிச்சு கொட்டை, இது கடுகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம். சரி சரி. ஒரு 1/2 ஸ்பூன் துவரம் பருப்பு, கருவேப்பிலை. ஓகே. தாளிச்சு கொட்டுறதுக்கும் அதுல வருது. ரொம்ப கருவேப்பிலை போட்டா கருவேப்பிலை குழம்பு மாதிரி ஆயிடும். சரி சரி. அதனால கொஞ்சமா வாசனைக்கு போட்டுட்டு மிளகுதான் நான் 7-8 ஸ்பூன் எடுத்துருக்கேன். சரி சரி. இன்னும் காரம் வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம். சரி சரி சரிங்க. இப்ப இதெல்லாம் வறுக்கணும். சரி. ஆனா இது பண்றதுக்கு நல்லெண்ணெய், இது வந்து நல்லெண்ணெய் பண்ண வேண்டியது இருக்கு. நல்லெண்ணெய், உப்பு. ஓகே. இப்ப நம்ம என்னென்ன ப்ராசஸ் பாப்போம். சரிங்க. 1 ஸ்பூன் நல்லெண்ணெய். முதல்ல கொஞ்சமா வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய். சரி. ஃபர்ஸ்ட் மிளகு போட்டு வறுத்துருவீங்களா? இதெல்லாம் வறுக்கணும். அதான் இதுல இத வறுத்து பண்ண வெத்த குழம்பு சொன்னீங்களா, வெத்த குழம்பு இது உண்வான்னு, அதுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்ல. சரி சரி. இது மிளகு நான் நல்லா 7 ஸ்பூன் போட்டிருக்கேன். சரிங்க. நிறைய ஒண்ணு நல்லா கூட நல்லா கொஞ்சம் ஹைல வச்சு மிக்ஸில எல்லாத்தையும் மிக்ஸில அரைக்கணும். இத வறுத்த அப்புறம் ஒண்ணுனா அந்த மாதிரி இதெல்லாம் ஒண்ணுனா இப்ப கடுகு மட்டும் தாளிச்சு போடும்போது. சரி. ஏதாவது வறுக்க வேண்டியது இருக்கு? மிளகு, தனியா, துவரம், மஞ்சப்பொடி அந்த நேரத்துக்கு. ஒரு மிளகாவத்தை வறுக்கிறதுக்கு ஒரு மிளகாவத்தை தாளிச்சு. சரி சரி. இதுல வந்து மிளகா ரொம்ப கிடையாது. எனக்குமே மிளகா பச்சை மிளகாவோட மிளகு உடம்புக்கு நல்லது. சரிங்க சரி. மிளகு வந்து நல்ல சளி எடுக்கும். சரி. மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட சதத்திட வீட்டுல கூட சாப்பிடலாமா, எதிராளி வீட்டுல கூட. ஏன்னா விஷம் வச்சு மிளகு வந்து விஷத்தை முறிக்குமா அது சொல்லுவாங்க. 10 மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா. அந்த மிளகு மாதிரி எதுவுமே நான் எல்லாத்துக்கும் மிளகு போடுவேன். சட்னி அரைச்சா கூட 4 மிளகு போடுவேன். சரிங்க சரி. அதனால நீங்க வந்து நிறைய மிளகு, இஞ்சி இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா நமக்கு எந்த நோய் நொடி எதுவுமே வராது. சரி. இத வறுத்துட்டுருங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுங்க. லாஸ்ட் கருவேப்பிலை. என்னென்ன ஆட் பண்ணிருக்கீங்க? மிளகு காமிச்சேன் இல்லையா, ஜீரகம், 1/2 ஸ்பூன் தனியா, 1/2 ஸ்பூன் துவரம் பருப்பு, மிளகா ஒண்ணு தாளிச்சு கொட்ட, பெருங்காயம், கட்டி பெருங்காயம். சரி. எல்லாத்தையும் வறுத்துட்டீங்க. தனித்தனியா வறுத்துட்டு இதுல கருவேப்பிலை ரொம்ப போடக்கூடாது, கருவேப்பிலை குழம்பு மாதிரி ஆயிடும். அது தனியா அது ஒரு குழம்பு இருக்கு, கருவேப்பிலை குழம்பு. அது இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. இதை நீங்க பண்ணி வச்சு 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம். இப்ப அரைச்சிருவீங்களா? இப்ப அரைச்சிருங்க. இது ஆறட்டும். அதுக்குள்ள நம்ம இந்த புளி எல்லாம் கரைச்சிப்போம். சரி. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்துன்னு இது நல்லா கெட்டியா. நான் வந்து 2-3 பேர் கொஞ்சம் தான் பண்றேன். அது ரொம்ப புளி போடாதீங்க, ஏன்னா புளிப்பு ஜாஸ்தியாடும், மிளகோட ஸ்மெல் தெரியாது, போயிடும். அதனால கொஞ்சமா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, அதை விட கூட குறைச்சி எடுத்துக்கலாம். சரி. நல்ல புளியா இருந்தா எவ்வளவு திக்கா அந்த சக்கையா வர மாதிரி கரைச்சிக்கணுமா? அவ்வளவுதான். நம்ம புளி கரைச்சாச்சு. அது ஆறதுக்குள்ள இது வந்து நல்ல, இதுக்கு நான் சொன்ன மாதிரி வெத்தக்கம் மாதிரி இதுக்கு நல்லெண்ணெய் தான் வேணும். நல்லா 2-3 ஸ்பூன். ஓகே. இப்போ புளிய கொதிக்க விட போறீங்களா? பச்சை வாசனை போணும் இல்லையா, அதுக்கு எண்ணெய் விடுறீங்க? எண்ணெய் விட்டு எப்பவும் போல நீங்க சொன்னீங்களா வெத்த குழம்பு மாதிரி தாளிச்சு கொட்டணும். சரி சரி. இது காரப்பொடி எல்லாம் கிடையாது. சரி சரி. உப்பு மஞ்சள் பொடி போட்டு தான் தாளிச்சு கொட்டணும். ஓகே ஓகே. இப்ப கடுகு வறுத்ததுக்கு அப்புறம் அதை கொதிக்க விடுறீங்க. கடுகு தாளிச்சு கொட்டி அதுக்கப்புறம் தான் அந்த வறுத்ததை எடுத்து அரைச்சு 10 நிமிஷம் கொதிச்ச உடனே அந்த வறுத்ததை நைஸா தண்ணி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதுல போடுறோம். இப்போ கடுகு எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு தாளிச்சு கடுகு பெருங்காயம் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சம் பொடி போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூனு. மிளகா அந்த சொன்ன 2 1 வறுத்துட்டு 1 மிச்சம் இருக்க கருவேப்பிலையும்
காய்ச்சிக்கணும். அது நல்லா கொதிச்ச உடனே சோ இது தாளிச்சு கொட்டின அப்புறம் புளிய சேர்த்தீங்களா? புளிய சேர்க்கணும், மஞ்சள் பொடியும் சேர்க்கணும். மஞ்சள் பொடி சேர்த்துறீங்க. அப்புறமா அந்த வறுத்ததை இது ஒரு 5 நிமிஷம் கொஞ்ச நேரம் நான் பண்ணிருக்கனால ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். அந்த பச்சை வாசனை போன உடனே முதல்ல ஒரு ஹைல வைங்க 2 மினிட்ஸ், அப்புறம் ஒரு 3 மினிட்ஸ் சிம்ல வச்சீங்கன்னா பச்சை வாசனை போயிடும். சரி. அதுக்குள்ள நம்ம அதை நைஸா அரைச்சி வந்துட்டோம்னாக்க நல்லா தாளிச்சு இப்ப சேர்த்துட்டீங்களா? இப்போ கொஞ்சம் நான் வந்து இப்ப டைரக்டா ஊத்திடுவேன். நீங்களாம் தயவு செய்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி லெவனர்ஸ் எல்லாம் இறக்கிட்டு இதான். ஏன்னா புளியில ஏதாவது சக்கரை பாருங்க இருக்குதுங்களா, சக்கரை நாறு இதெல்லாம் இருக்கும். கெட்டு போயிடும், வேற ஒண்ணும் இல்ல. பாத்தீங்களா வெடிக்கிறது பாருங்க கெடுக்கணும். இறக்கி வைக்க போறீங்க. இப்ப நான் இறக்கல, நான் வந்து காமிச்சிட்டேன் உங்களுக்கு. எனக்குலாம் இது பழக்கணும், எனக்குலாம் இது பழக்கணும். அது நான் காமிச்சது வந்து லேர்னர்ஸ் தான். இப்ப இருக்க சின்ன பசங்க சமைக்கிறாங்க இல்லையா, எங்களுக்குலாம் இது பழக்கம் தான். அந்த மஞ்சள் பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி இந்த எடுத்ததை போட்டுடணும். யூஸ் பண்ணாம உப்பு தேவையான உப்பா போட்டுட்டேன். நான் சொன்ன மாதிரி கை இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். முதல்ல 2 மினிட்ஸ் கெட்டியாகும், ஹைல கொதிக்கட்டும். இதுக்கு சாம்பார் பொடி காரப்பொடி எதுவும் போடக்கூடாது. சரி சரி. ஏன்னா நம்ம தான் அதை எல்லாம் போட்டுக்கோம் இல்லையா, அதனால தேவையில்லை. சரிங்க. இப்போ நாங்கள் வறுத்ததெல்லாம் ஆறி போச்சு நல்லா. இப்போ அதை வறுத்ததெல்லாம் ஆறி போச்சு. இப்போ அரைக்க போறேன். சரிங்க. முதல்ல தண்ணி விடாம அரைங்க, அப்பதான் பொடியாகும். தண்ணி விடாம மசிச்சுட்டோம்னா அப்புறமா தண்ணி விட்டு மசிச்சா சீக்கிரம் மசியும். அந்த கருவேப்பிலை மிளகு அது உடம்புக்கு இது போதுமே. இந்த ஸ்மெல் பண்ணாலே ஸ்மெல் பண்ணாலே உங்களுக்கு எந்த உடம்பும் வராது. சரி சரி. நல்லா சிம்மில் இருந்தது, சைல இருந்து சிம்மாக்கினேன். அந்த காலத்துல ஆட்டுக்கல்ல அரைப்பாங்க, மாவா அரைப்பாங்க. புள்ள பெத்த பசங்களுக்கு நெஞ்சில மாட்டிக்கூடாதுன்னு. சரி சரி. கெட்ட நீர் எல்லாம் நல்ல தண்ணியா அரைக்கணும். தண்ணியா இல்ல, நைஸா ஃபைனா இருக்கணும். ஃபைனா இருக்கணும். சரி சரி. புள்ள பெத்தவங்களுக்கு இது அவ்வளவு உடம்புக்கு நல்லது. சரிங்க. கொஞ்சம் அரையலாம். அப்படியா? இதெல்லாம் எங்க பெரியமா அப்பெல்லாம் நான் கார்த்தி என் பையன் டெலிவரி அப்ப எங்க அம்மா உடம்பு சரியில்லை, மாத்தி மாத்தி எங்க பெரியமா அத்தையெல்லாம் வருவாங்க டெலிவரி அப்பன்னு. எல்லாரும் மாத்தி மாத்தி மிளகு மழை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிடுவாங்க. எனக்கு இப்ப சாதம் வடிச்சு வச்சு எங்க பாட்டி எப்படி வந்திருக்கு? இன்னும் நைஸ் ஆட்டுக்கல் அரைச்சா வரும். சரி. இது வந்து இது போதும். இதை வந்து இது அப்படியே எடுத்து நம்ம அங்க போய் அந்த குழம்புல கொட்டிட வேண்டியது. தண்ணி 5 நிமிஷம் ஆயிருக்கு இல்லையா, அது கொதிச்சிருக்கும். அதுல நம்ம கரைச்சி விட்ட வேண்டியதுதான். சரி. கொதிச்சுதா? சரி. உங்களுக்கு அந்த வாசனை தெரியுதா? ஆமா. வெள்ளை எடுத்து வச்சிட்டீங்க. நல்லா கொதிச்சிருச்சு. அதுலயே வச்சு கொட்டினா நம்ம ஃபர்ஸ்ட் எல்லாம் எடுத்து நான் கொட்டணும். ஆஃப் பண்ணிட்டீங்க. ஆஃப் பண்ணிட்டு இறக்கிட்டு இப்போ இதை மிளகு வாசனை தெரியுதா உங்களுக்கு? ஆமா, மிளகு வாசனை. அப்பெல்லாம் அந்த காலத்துல புள்ள பத்து போய் எங்க பெரிய பையனப்போ எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை டெலிவரி அப்போ எங்க பெரியமா அத்தை எல்லாம் வந்தாங்க. எங்க பெரியமா வரும்போது அவங்க மிளகு குழம்பு கொஞ்சம் பண்ணி வச்சுட்டு வருவாங்க. அடுத்த எங்க அத்தை வரத்துக்குள்ள அது காலியா மாதிரி எங்க அத்தை வருவாங்க. இப்படிதான் மாத்தி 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 என் டெலிவரி அப்போ எல்லாரும் பண்ணுவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துக்காரங்க, தஞ்சாவூர் இல்லையா. ஒரு நிமிஷம் தண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஒட்ட ஒரு துளி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இது மிளகு இல்லையா, அவ்வளவு நல்லது. இது முக்காவாசி எங்க பக்கம் இந்த பூண்டு சேர்த்து சில பேர் பண்ணுவாங்க. சரிங்க. பூண்டு போட்ட மிளகு குழம்பும் பண்ணலாம். நான் வந்து சரி பூண்டு நாள ரொம்ப நாள் வச்சுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுவாங்க, எங்க பாட்டி வந்து பல கலரி வச்சுட்டு போயிட்டாக்க அப்புறம் பூண்டை வதக்கி அதோட சேர்த்து கொதிக்க வச்சு கொடுப்பாங்க. அதுவும் பண்ணலாம். சரி. ஆனா பூண்டு போட்ட மிளகு குழம்புனா கொஞ்ச நாளைக்கு தான் வச்சுக்க முடியும். சரிங்க. இப்போ கொதிக்க விடுவீங்க. நல்லா கெட்டியா கொதிக்க கிரேவி மாதிரி வரணும். சரி. இந்த எண்ணெய் எல்லாம் இருக்கு இல்லையா, பாத்தீங்களா, தெரியுதா? அது நல்லா கொதிச்சு வரும். கலர் இப்ப அந்த மிளகு வாசனை உங்களுக்கு, இந்த மிளகோட வாசனை இதுக்கு அப்பளத்தை சுட்டு அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நல்லா கொதிக்குது, நல்லா கொதிச்சு நல்லா திரண்டு
சரியான அந்த ஸ்மெல். எண்ணெய் பாருங்க, விட்ட எண்ணெய் நமக்கு மேல வருது பாருங்க. ஆமா, விட்டு அந்த வாசனை, மிளகு வாசனை தெரியுது உங்களுக்கு. நல்ல ஸ்மெல்லுங்க. அந்த மிளகு வாசனை ஆ. இது அப்படியே நம்ம நல்லா திக்கா பண்ணி ஃப்ரிட்ஜ்ல ஒரு 4-5 நாள் வச்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். இது ஓ, வெச்சி சாப்பிடலான்றீங்க? இது வச்சு சாப்பிடலாம். ஓ, சரி சரி சரி. இந்த மழை காலத்தப்போ இதெல்லாம் சாப்பிட்டா காய் தேவையில்லை உங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே. இப்ப ஜுரம் வந்தது, அவங்களுக்கு உடம்பு ஜீரணம் ஆகிறதுக்கு இந்த பிரெட் இதை சாப்பிட்டு போது இந்த மாதிரி மிளகு குழம்பு பண்ணி கொடுத்தா, மிளகு கூட ரைஸ், அந்த ரைஸையும் சேர்த்து கொடுத்தா அவ்வளவு. நான் மிளகு ரசம் கேள்விப்பட்டிருக்கேன். இப்பதான் மிளகு நிறைய பேர் பண்றாங்க சார். அது முக்காசி நினைக்கிறேன் எங்க பாக்க எங்க இடத்துல எல்லாம் பண்ணுவாங்க. தஞ்சாவூர் சைடு டெலிவரி டேட்ல பண்றதுனால அவ்வளவா யாரும் ஜனம் பண்ண மாட்டாங்க. நாங்க வந்து 15 டேஸ்க்கு ஒரு வாட்டி பண்ணிடுவோம். நீங்க என்ன இப்ப காய்கறி இல்லன்னு இதை பண்ணிட்டு இருக்கீங்களா? காய்கறி இல்ல, இருந்ததெல்லாம் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்ணி சாப்பிட்டாச்சு. சோ காய்கறி இல்லாத சமயத்துல இதை பண்ணிட்டு சாப்பிட வேண்டியது. ஆமா, ஐடியா நல்ல ஐடியா. அது உடம்புக்கு நாட்டுல எப்போதும் மிளகு ஜீரகம் புளி இருக்கும். டக்குன்னு காய் கூட அப்பளாத்து பொடி, இது அப்பளாத்தோட சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். இப்போ பாருங்க, விட்ட எண்ணெய் எல்லாம் நமக்கு மேல வந்துடும். ஆமா, இப்ப வேற அப்பப்போ மழை பெய்யுது. சோ இத சாப்பிடும் போது ரொம்ப நல்ல ஜுரம் எல்லாம் வராது. சரிங்க சரிங்க. இப்ப நீங்க இதுல போய் பாருங்க, சித்த வைத்தியத்துல மிளகு சேரு, ஜீரகம் சேரு, தனியாவை சேரு, பாசிப்பருப்பு சேருங்க. அந்த காலத்துல உங்களா சொல்லி கொடுத்தாங்க. இப்ப அந்த கொரோனா டைம்ல இந்த மாதிரி சும்மா த்ரோட்ல கொஞ்சம் கரகரனால பயம் வந்துருது. உங்களுக்கு அன்னைக்கு ஒரு பொடி கொடுத்தேன் பாத்தீங்களா? ஆமா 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 ஆமா. அந்த பொடி போட்டு உங்களுக்கு கொதிச்சு சாப்பிட சொன்னீங்க. உங்களுக்கு சரியா போயிடுச்சுன்னு சொன்னீங்க. ஆமா ஆமா ஆமா. அந்த மாதிரி பொடியில சாப்பிட்டுக்கலாம். இது கூட நீங்க என்ன பண்ணலாம், வெறும்னா வறுத்து கூட நம்ம வச்சுட்டு போனுங்கிறப்ப கூட பண்ணிக்கலாம். இப்ப பசங்க எல்லாம் அமெரிக்கால இருக்காங்க. இப்ப எங்க சம்பந்தி அப்படிதான் எடுத்துட்டு இருக்காங்க. நாட்டு பொண்ணுக்கு அப்படிதான் பண்ணி கொடுக்குறாங்க சொன்னாங்க. சரிங்க. ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்கு, கொஞ்சம் எண்ணெய் விட்டோம்னா அந்த காரத்தை இழுத்துட்டு லாஸ்ட்ல ஒரு டீஸ்பூன் வெல்லம் சுட்டிக்க. அப்படியா? வெல்லம் போட்டாதான் அந்த காரத்தை இழுத்துக்கும். நீங்க வந்து எண்ணெய தாராளமா யூஸ் பண்ண, எதுக்கு எண்ணெய் ஊத்தணுமோ ஊத்திட்டாங்க. நான் வந்து நீங்க பாருங்க, ரிஃபைண்ட் ஆயில் நான் யூஸ் பண்ண மாட்டேன். கல்லெண்ணெய் நல்லெண்ணெய் தான். நான் காய்கறி எல்லாம் சமைக்கிறதுக்குலாம் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். வெறும் அப்பளம் பொரிக்க பூரி பண்ணதான், முறுக்கு பண்ணதான் கல்லெண்ணெய். சரி சரி சரி. முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்க. இப்போ இது இறக்க 2 மினிட்ஸ் இறக்க போறேன். என்ன பண்ண, ஒரு 2 டீஸ்பூன் வெல்லம் சேர்க்க போறீங்களா? நாட்டு சர்க்கரை எது வேணாலும். நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லதுதான். பட் இது பாருங்க, நான் எண்ணெய் கொஞ்சம் விட்டேன் இல்லையா, அந்த எண்ணெயோட இந்த எண்ணெயும் சேர்ந்து வரும். எதுக்குனாக்கா இந்த புளிப்பு காரத்தை காட்டும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. எவ்வளவு இந்த டயத்துல சாப்பிட்டு எங்கேயோ ஊருக்கு கூட போறீங்க, இட்லி தயிர் சாதம் இந்த மிளகு குழம்பு எடுத்துன்னு போனீங்கன்னாக்க எடுத்துன்னு போனா, இப்ப பசங்க எல்லாம் வெளியில போய் சமைச்சு சாப்பிடுறதுங்க, அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி பொடி பண்ணி கொடுத்துடலாம். அது மாதிரி குழம்பு பண்ணி பாத்துக்கலாம். பசங்க ஈஸியா இருக்கும். பாத்தீங்களா, நல்ல சுருண்டு அசோகா மாதிரி வந்துருக்கு பாருங்க. இந்த எண்ணெய் விட்டு எண்ணெய் எல்லாம் இந்த பாருங்க சைடு எல்லாம் வந்து முக்காசி இந்த மாதிரி இது கெட்டியான பாத்திரத்துல இழுப்பச்சட்டி, குக்கர் நிறைய பண்ண, சின்ன கொஞ்சமா பண்ணா போகுது. ரொம்ப நாள் நிறைய போட்டு சாப்பிட முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் வெத்தகம் மாதிரி கொஞ்சம் சேர்த்துக்கணும் ரைஸ்ல. இப்ப நீங்க அது கூட தொட்டு சாப்பிடலாம். இது நீங்க 2-3 நாள் வச்சு சாப்பிட்டு போல இருக்கு. எப்ப கொஞ்சம் தொண்டை கரகரன்னு சாப்பிட வேண்டியது. உடனே நீ மழை பெஞ்சதுக்கு சரி வெளியில எங்கேயும் போக முடியல, சரி நீ லாக்டவுன் எங்களுக்கு காய் இல்லை, சரி இருக்கிற காயை வச்சு நாளைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு இது பண்ணிட்டு அப்பலாம் முடிச்சிட்டேன். ஓகே, நம்ம சர்வ் பண்ணிடலாமா? ஓகே. காக்காக்கு சோறு வச்சிருக்கீங்களா? சாதம். அப்படியா? காக்காக்கு சாதம் வைக்காம நாங்க. அப்படியா? அது கரெக்டா டைத்துக்கு வந்துடும். சரி. காத்தால 6 மணி 9 மணி டிஃபன், அப்பா ஏதாவது பொரிச்சேன்னா கரெக்டா வந்து அது எப்படிதான் தெரியாது. ஏதாவது எண்ணெய் வச்சேன்னா அது எப்படிதான் முக்கு முசு வரும் தெரியாது. வந்து இப்படி எட்டி பாக்கும், நான் குடுக்கறேன்னா இருக்கேனா இல்லையான்னு. நான் இல்லைன்னா பேசாம போயிடும், கூப்பிடாது. அது இல்லைன்னா ஒரு கால் கொடுக்கும் வந்து வச்சுக்கோ. சரி, அதுக்குன்னே தனியா பிஸ்கெட் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். சரி, கூப்பிடுங்க, வரதா பாப்போம். கூப்பிட்டாச்சு வரட்டும், வந்தா சாப்பிட்டோம். எல்லாத்துக்கும் போயிட்டு தான். சரி, ரைஸ் நல்லா வந்திருக்க. இதுக்கு வந்து சாதம் உதிரியா வைக்கணும். அப்பதான் சூப்பரா இருக்கு கசையறதுக்கு, நல்லா இருக்கும் சாப்பிடறதுக்கு. நல்லெண்ணெய் இருக்கு, நல்லெண்ணெய் இருக்கு. வேணும் காரமா இருந்தா நல்லெண்ணெய். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளவு எனக்கு சரியா காரம், கொஞ்சம் காரமா தான் இருக்கும், ஆனா சாப்பிட வைக்கணும். மிளகு குழம்பு ரெடி. அதாவது பெப்பர் இங்கிலீஷ்ல.
இதை வந்து குழந்தை வந்து அவ்வளவா சாப்பிட முடியாது, ரொம்ப Okay. காரம். அப்புறம் அது மூஞ்சி எக்ஸ்பிரஷன் காமிச்சிரும். அதனால இன்னைக்கு நான் வந்து குழந்தைகளை குரூப்ல அதாவது தெரியாம அவளுக்கு கொடுத்துடணும் அதை. சரி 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 சரி. எப்பவுமே குழந்தைகள் வந்து நல்லதெல்லாம் உடனே அக்செப்ட் பண்ணிக்காதுங்க. நல்லா இல்ல வேண்டாம். ஓகே. இதே ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கொடுங்க, நம்ம கூட மிச்சம் வைக்க மாட்டா சாப்பிடுவா. சரி. இதை மட்டும் நம்ம குழந்தைகளுக்கு தெரியாம கொடுக்கணும் உடம்பு. சரி. அதனால நீங்க அவ அம்மாவை அவங்களே டேஸ்ட் பண்ணிட்டோமா? என்ன வந்து இங்கிலீஷ் எடுப்பாங்க இல்லையா? ஆமா ஆமா, அவங்களே டேஸ்ட் பண்ணிடுவோம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பெரிய மேல நான் ஒன்னும் நான் ஊட்ட வேலையில கிடையாது. சரி சரி சரி, அவங்களே சாப்பிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படின்னு Of course, பாப்போம். anything she makes is very delicious. So, but this is very new dish for me. I don't even have knowledge about this. It's a pepper குழம்பு. Good for Good for those pregnant, not for pregnant, those who have given birth to babies. given birth after delivery. After delivery. சரி Don't சரி. eat in the pregnancy time much. ஓகே ஓகே ஓகே. This is after delivery food. சரிங்க சரிங்க. We'll keep make it and keep it for 4 or 5 days and then we will give them. It's good Okay. for health. Yeah, I can You can see taste the lot of pepper. Pepper. It's just in a punch in your mouth. This pepper spice is good for health. And the green chili and red chili, people say it removes all the unwanted water. If you have cough, no, it will come out. Pepper by default is very good. Very I good. follow some. இப்போ I gave him on that day, he was suffering from headache, everything. I gave him that leggy powder. In that we have pepper, everything. Okay. All that நாட்டு மருந்து we say. I made with only pepper and curry. அப்ப இந்த கொரோனா டைம்ல இத சாப்பிட்டா சும்மா ஒரு இந்த த்ரோட் கொஞ்சம் ஒரு லைட்டா போட்டு சாப்பிடுங்க, உடனே சரியா போயிடும். சரியா போயிடும், தூக்கிடும். Really, I mean, I can feel it all throughout my throat. That if you feel much spicy means you can add ginger oil and mix it and slap. ஓகே. And this with Appalam. அப்பளம். you ஓகே. can give Papa little you give, don't tell them. Then after eating you ask them. But it's nice you tell them. After I'll give it to Raghav. Raghav also. ஓகேங்க. You like it? It's nice, of course. Like I said, it's a punch and pepper. Of course, we are conscious that our health should be good. So for us, priority is health. Yes. And that too, today I don't have any vegetables. Lockdown, no. Everything is over yesterday. So we'll buy on Monday. Spinac only is there. Yeah. Spinac they won't allow to do on Sundays. Children, today also was spinac. So I made this and just applaud. ஓகே. So for you to give to you. Okay. It's nice, of course. ஓகே, அடுத்த வீடியோல பாப்போம். இது மாதிரி நல்ல நல்லதா ஒன்னு பார்க்கலாம். சரிங்க. Thank you very much. Bye. ஓகே. Eat.